டெக் சமூக நேயர்களுக்கு வணக்கம். 5G ஆல் தடைபடும் விமான சேவைகள். 5G தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்படுவதற்கு அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் நிலையில் இதன் தீங்குகளும் பரவலாக பேசப்படுகின்றன. அண்மையில் முக்கிய சிக்கல் ஒன்றினை விமான சேவை நிறுவனங்கள் குறிப்பிட்டுள்ளது. 5G சேவை ஆரம்பிக்கப்படுவதன் மூலம் வருடம் ஒன்றிற்கு 3,50,000 விமானங்கள் பயணம் தாமதமாகும் என முன்னணி விமான நிறுவனங்கள் தற்போது கூறி வருகின்றன. காரணம் 5G அலைகள் விமான சேவைகளின் வலையமைப்புகளை பாதிப்பதாக இருக்கலாம் எனவும் இதனால் விமானங்கள் திசை மாறவும் நேரம் தாமதமாகவும் வாய்ப்புள்ளது என அறியப்பட்டுள்ளது. உண்மையில் இதன் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம். 5G தொழில்நுட்பத்தின் மூலம் இணைய சேவைகள் துரிதமாக்கப்படும். தொலைபேசி அழைப்புகளை விரைவாக மேற்கொள்ளலாம். டவுன்லோட்கள், வீடியோக்களை விரைவாக லோட் செய்ய முடியும் என்பது ஏற்கனவே அறியப்பட்ட பொதுவான விடயங்கள். இந்த நிலையில் அடுத்த வருடம் ஜனவரி 5ஆம் தேதி அமெரிக்காவின் AT&T மற்றும் வெரைசன் ஆகிய நிறுவனங்கள் தமது 5G சேவையை ஆரம்பிக்க உள்ளது. பிரபல விமான நிறுவனமான போயிங்கின் உரிமையாளர் டேவிட் கலோயின் மற்றும் ஏர்பஸ் நிறுவன உரிமையாளர் ஜெப்ரி நிட்டில் ஆகியோர் இதனால் விமான சேவைகளுடைய தடங்கள் ஏற்படும் என கூறியுள்ளனர். இதனால் 5G வழங்குதலை பிற்போடுமாறு அமெரிக்க போக்குவரத்து துறைக்கு இவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 5G அலைகள் மூலம் விமானங்களின் ரேடியோ ஆல்டிமேட்டர் பாதிக்கப்படும் என இவர்கள் கருதுகின்றனர். ஆல்டிமேட்டர் எனும் கருவி விமானம் தரையில் இருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்பதை கண்டறிய பயன்படுத்துவதாகும். இவை தரையிறங்கும் போது அதிகம் தேவைப்படும். ஆனால் தொலைபேசிகள் பிளைட் மோடில் இல்லாவிட்டால் இவற்றின் அலைகள் ஆல்டிமேட்டரை பாதிக்கும். அதேபோல் விமான நிலையங்களுக்கு அருகில் உள்ள 5G டவர்களும் இவ்வாறு பாதிக்கும் இயல்பு கொண்டன. மேலும் காலநிலை மோசமாக இருந்தாலும் ஆபத்துகள் அதிகரிக்கும் எனவும் கருதுகின்றனர். ஆனால் டெலிகாம் நிறுவனங்களோ அவ்வாறு தடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை என கூறி வருகின்றனர். ஏற்கனவே 40க்கும் மேற்பட்ட நாடுகளில் பயன்படுத்தப்பட்டு வரும் 5G ஆல் எந்த ஒரு பாதிப்பும் இவ்வாறு ஏற்படவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். அந்த நிறுவனங்கள் எந்த அளவு அலைவரிசையில் 5G-ஐ பயன்படுத்துகின்றன என்பது குறிப்பிடப்படவில்லை. இதுபோல மேலும் பல டெக் செய்திகளை தெரிந்து கொள்ள நமது டெக் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.